கோவக்காய் பொரியலுக்கு ஒரு கிண்ணத்தில் கோவக்காய் எடுத்து நல்லா கழுவி அரிஞ்சு வச்சுக்குவோம். ஒரு பேன் வச்சு 1/2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, சீரகம், போட்டு ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போது இந்த கட் பண்ணி வச்ச கோவக்காவை அதில் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் வதங்கினோடனே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை அரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து வதக்கி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு விசில் வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம கோவக்காய் வெந்துடுச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கிளறி தண்ணி நல்லா சுண்டினோடனே 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.